ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தூதுவளை கீரையை வச்சு சூப்பராக ஒரு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சீசனல் சேஞ்ச்னால வரக்கூடிய சளி இருமலுக்கு நல்ல ஒரு வீட்டு வைத்தியங்க இந்த தூதுவளை ரசம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். தூதுவளை ரசம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஊற வச்சிடலாம். அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை சேர்த்து எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு நல்லா செவந்து வரும்போது அதில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். துவரம் பருப்பு, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் லேசாக நம்ம வறுத்துட்டு நம்ம அரைச்சி பொடி பண்ணி அதை ரசத்தில் சேர்க்கும் போது ரொம்பவே வாசனையாக நல்லா இருக்குங்க ரசம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 7-8 பல்லு பூண்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தூதுவளை கீரை அதையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அந்த முள், காம்பு இது எல்லாத்தையும் நம்ம அரைக்கும் போது நல்லாவே மஞ்சிரும், அதனால் பயப்பட வேணாம். அந்த காம்பு முள்ளோடையே சேர்த்து செய்யும் போது அதோட மருத்துவ பயன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். பூண்டையும் தூதுவளை கீரையும் நம்ம நல்லா மைய அரைச்சிட வேணாம், கொஞ்சம் லேசாக கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பு, மிளகு, சீரகம் இது மூணுத்தையும் நல்லா பொடியாக அரைச்சிருக்கிறோம். கீரை, பூண்டு இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சிராமல் கொஞ்சம் கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா புளி, அது கூட தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணிட்டு புளி கூடவே சேர்த்து நல்லா கரைச்சிடலாம். புளி கூட தக்காளியை சேர்த்து நல்லா கரைச்சதும் நம்ம பொடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா அந்த கலவையை இந்த சமயத்தில் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். அடுத்து இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு, புளி ரெண்டுத்தையும் செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்து நல்லா பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு எப்போதுமே தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் சேர்த்து செய்யும் போது வாசனையாக ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து ஒரு 2 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா செவந்ததும் கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நம்ம கலந்து வச்சிருக்கிற ரசத்தை இது கூட சேர்த்துடலாம். உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. ரசம் இந்த மாதிரி நல்லா நொர பொங்கி வந்து ஒரு 2 கொதி கொதிச்சா மட்டும் போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மிளகு, சீரகம் மட்டும் சேர்த்து செய்வோம் இல்லையா அந்த ரசத்தை இந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்க மாட்டோம். நல்லா பொங்கி வந்த உடனேவே ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் இதில் நம்ம தூதுவளை கீரை சேர்த்து செய்யறதுனால ஒரு 2 கொதி கொதிக்கட்டும். ஒரு 2 கொதி வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்ல கமகமன்னு தூதுவளை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
தூதுவளைக்கீரையை கஷாயமாக போட்டு கொடுத்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ரசம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ரசத்தை நீங்கள் சூப் மாதிரி குடிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். மழை காலத்தில் தூதுவளைக்கீரையை 2 வாரத்துக்கு ஒரு தடவை ரசமாவோ துவையலாவோ நம்ம சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.